எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கிலே வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இறங்குனது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கில் அடிச்சிட்டோமா, ஸோ அங்கே நிறைய அடிச்சிருந்தாங்க. நம்ம கன்லாம் போட்டு வந்து பொறுமையா அடிக்க ஆரம்பிச்சோம். அப்பயே ஒரு கில்லு. உள்ளே போகாம பாருங்க, சர்ரு அப்படியே சில்லுன்னு வருவானுங்க. எங்கே இருந்தால் வருவான்னு தெரியாது. சில்லுன்னு இவனை அடிக்கும்போது என்னடா கில்லு நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வரல பார்த்தா கில்லு. அவன் பார்த்தீங்கன்னா ஓசில் அடிச்சிட்டான். ஆஹா, இவனுக்கு திறந்த வாவா இன்னும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனை ஏற்றும்போது இன்னொருத்த கொடுக்க மாட்டான். ஆஹா, இவனும் சோனியா. சரி, இவன் அடிப்புன்னு பார்த்தா இவனும் சோனியா. டேய், இந்த சோனியா ஏன்டா ஓபி 43 அப்படின்ட்டு தான் மாற்றிட்டாங்க. அப்போ கூட ஏன்டா வச்சு வரீங்க? ஏன்டா என்னடா அது? இதுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளை அடிச்சிட்டாங்கன்னா அவனுக்கு வந்து அவனுக்கு நாக் ஆக மாட்டானுங்க. இப்போ நம்மளை அடிச்சிட்டானுங்களும் சரி, அவங்க நாக் ஆகிடுவானுங்களே, அப்புறம் கூட ஏன்டா வச்சுட்டு வரீங்க? ஸோ இப்போ ரிவ்யூ பண்ணுறாங்க. அப்பயும் வந்து அடிக்கிறான். இப்போ மறுபடியும் வந்து நம்மளால் ரிவ்யூ பண்ணுவான். ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அவன் ஸ்குவாட் ரிவ்யூ பண்ணி வந்து அவன் மட்டும் தான் மிச்சர் பண்ணுறது. ஸோ நான் ஒரே ஒரு மெடிக்கிட்ட போட்டு ஏன்டா வலி விடுங்கடா அந்த வேங்கைக்கிட்ட போய் பண்ணால் வழி விடவில்லை. அப்புறம் என்ன பண்ணாங்க, மெடிக்கிட் போட்டு நின்று பார்த்து என்ன பண்ணுறான்ட்டு. ஸோ அப்புறம் சர்ன்னு வேணாம் நம்ம யாரை நம்ம சில்லுன்னு போய் அப்படியே பார்த்து ஒரே ஒரு அடி வந்து பண்ண வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சரியான மூவ்மெண்ட் இருக்குது. அது வந்து இன்னொரு போகிறேன் நான்.